பர்ஃபெக்டான வாட்டர் ட்ராப் லீவ்ஸ் எப்படி வரையலாம் அப்படின்னு சிம்பிள் ட்ரிக்ஸோட சொல்லி தர போகிறேன். ஃபஸ்ட்டு அதோடைய சென்ட்ரு பார்ட்டான லைன்ஸை இழுக்கணும். லைன் பர்ஃபெக்டாக வரையணும் அப்படின்னா அதோடைய ஃபஸ்ட் பாயிண்டில் டச் பண்ணி அதை அப்படியே டச் பண்ணாமல் இழுத்துட்டு போய் அதோட லாஸ்ட் பாயிண்டில் டச் பண்ணணும். அதுக்கப்புறம் அதுக்கு லைட் ப்ரெஷர் கொடுத்து அப்படியே வாட்டர் ட்ராப் மாதிரி இழுத்து விடணும். இதை பர்ஃபெக்டாக பண்ண இன்னொரு ட்ரிக்ஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் அதை அப்படியே இழுத்து விடாமல் அதோடைய சைடில் நீங்கள் சேம் சீக்வன்ஸில் டாட் வச்சுட்டே போகணும். லைக் இந்த மாதிரி. அப்புறம் அந்த டாட்ஸை ஃபாலோ பண்ணி வாட்டர் ட்ராப்ஸ் லீவ்ஸை கரெக்டாக அதுக்கு உள்ளார இருக்கிற மாதிரி நீங்கள் ப்ரெஷர் கொடுத்து அப்படியே இழுத்து விடணும். ஸோ அனதர் சைடுக்கும் நீங்கள் சேம் மெத்தடை ஃபாலோ பண்ணி வாட்டர் ட்ராப்ஸை கரெக்டான ப்ரெஷர் கொடுத்து இழுத்து விட்டிங்கன்னா ஒரு ப்ரோ சைடில் வாட்டர் ட்ராப் லீஃப் நீங்கள் ரெடி பண்ணி. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் கொடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி சிம்பிள் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸுக்கு பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.